வீனஸ் அப்படிங்கிற வெள்ளிக்கோள்ல தான் இந்த சூரிய குடும்பத்துலேயே அதிகப்படியான எரிமலைகள் இருக்குது. ஏறக்குறைய 90% பசால்ட் மேற்பரப்பை கொண்டிருக்கிற இந்த வெள்ளிக்கோள்ல ஏறக்குறைய 1600க்கும் மேற்பட்ட பெரிய எரிமலைகள் மற்றும் எரிமலை அம்சங்களும் பல சிறிய எரிமலைகளும் இருக்குது. பூமியோட வளிமண்டலத்தை ஒப்பிடுறப்போ இந்த வெள்ளிக்கோள் 90 மடங்கு அதிகமான அழுத்தம் இருக்கிற வளிமண்டலத்தை கொண்டிருக்குது. ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த சூரிய குடும்பத்துலேயே வெள்ளி கிரகத்துல தான் அதிகப்படியான வெப்பநிலை நிலவுது அப்படிங்கிறதையும் நினைவுல வச்சிக்கணும்.